guys, காலை வணக்கம். ஸோ இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா அந்த ஏர்லி மார்னிங் சுங்காரா கிளாஸ் ஹவுஸ் போயிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கோட ஹைக்கிங் வந்து சுங்காரா கிளாஸ் ஹவுஸ்க்கு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து சரியான ஹெவி ரெயின் இன்னைக்கு. ஸோ அந்த ஹெவி ரெயினில் தான் நானும் ஹைக்கிங் பண்ணி போயிட்டுருக்கேன். ஸோ ஒன்ஸ் மேலே கிளாஸ் ஹவுஸ் வந்துடோட உங்களுக்கு படத்தை அனுப்புகிறேன் காய்ஸ், போஸ்டிங் பண்ணுறேன். ஓகே காய்ஸ், ஓகே. ஸோ ஹோப்ஃபுல்லி கீழே விழுவாமல் தான் சரி, ஏன்னா ட்ராக் ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்குது. ஓகே, ட்ராக் ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. ஓகே காய்ஸ், சூப்பராக இருக்கு. ஓகே, இந்த ட்ரெயில் வந்து ஆக்சுவலி இட்ஸ் பிகினரோட ட்ரெயிலு, ரொம்ப ஈஸி கோயிங் ட்ரெயில். ஸோ ஃபார் ஸோ குட். என்ன ஒன்று, ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸு மலையில் ஹைக்கிங் பண்ணுறது. ஸோ அதுதான் ஜோக்காக இருக்குது. நல்லா இருக்குது, ரொம்ப சீலாக இருக்குது, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு வேதரு. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரிட்ஜ் இருக்குது. ஸோ இந்த பக்கம் போனீங்கன்னா வந்து ஒரு ட்ரெயிலு, ஜங்கிள் ட்ரெயிலு. ஸோ இங்கே ஒரு பெரிய ஆறு மாதிரி இருக்குது. ஸோ குவைட் டேஞ்சரஸ் தான் இந்த இடம். ஓகே காய்ஸ், நம்ம சீக்கிரம் டீமோட இங்கே இருக்கோம். ஸோ இன்னைக்கோட பிளான் வந்து கிளாஸ் ஹவுஸ். ஸோ ஆல்மோஸ்ட் ஐ திங்க் வி ஆர் ஆன் த வே ரெடி. ஸோ நம்ம டீம்லாம் இங்கே பின்னால் இருக்காங்க. எல்லாம் ஹாய் சொல்லிடுங்க. ஓகே, ஸோ நம்ம கேப்டன் இருக்காரு, சாரா அண்ணன், சிவா அண்ணன் இருக்காரு. ஓகே, நம்ம டாக்டர் இருக்காரு, அண்ட் அவர் டீம், ஆல் அவர் டீம். ஓகே காய்ஸ், see you. ஓகே காய்ஸ், இங்கே பார்த்தீங்களா அழகா ஹாசமான வியூ காய்ஸ், செம்மையாக இருக்குது வியூ, அழகாக இருக்குது இந்த இடம், அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இட்ஸ் worth it. இன்றைக்கி காலங்காட்டியாக வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு எஃபோர்ட் எடுத்து மழை அவ்வளோ ஹெவி மழை பெஞ்சால் கூட ஸோ சூப்பரான ஒரு சினரி காய்ஸ், ஆசம். அண்ட் செகண்ட்லி ரொம்ப நாள் ஆச்சு மலையில் ஹைக்கிங் பண்ணி, ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ உண்மையில் நல்லா இருக்குது. ஓகே ஓகே, நம்ம சாரான வராரு, இன்னைக்கோட லீடு சிவான் இருக்கார் இன்னைக்கு. ஓகே, இன்னொரு அண்ணன் வந்திருக்காரு, கேரளேருந்து வந்திருக்காரு, ஃபர்ஸ்ட் டைம் இங்கே கூட வந்திருக்காங்க. ஸோ நம்ம டீம்லாம் பின்னால் வந்துட்டு இருக்கு. Hi guys. Okay. Okay. Okay guys. இன்னைக்கு காலங்காட்டி எந்திரிச்சு மலையில் வந்தது இட்ஸ் ரெலி ஒர்த். உண்மையில் ஒரு அழகான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். என்னால் மலையில் நனைஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு வந்து மலையில் நனையும் போது அந்த மலை கூட இப்போ வந்து அழகாக அப்படியே பனித்துளி மாதிரி அழகாக வந்து சாஃப்டாக வந்து மேலே உழுவுற மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ சுற்றி பார்த்திங்கன்னா அப்படியே மிஸ்டாக இருக்குது ஃபுல்லாக. ஸோ அந்த என்வாயர்மெண்ட் வந்து நம்ம எப்போ டவுனில் இருப்போம், இந்த மாதிரி என்வாயர்மெண்ட் நம்ம வந்து அங்கே பார்க்கவே முடியாது. ஸோ இங்கே இந்த இயற்கையோடு நம்ம இருக்கும்போது வந்து ரொம்ப சீலாக கூலாக பீஸாக இருக்குது. ஸோ டெஃபினெட்லி வந்து இது ஒரு ஆசமான ஒரு டே ஃபார் மீ டுடே. நல்ல ஒரு அழகான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ ஃபீல் வெரி மச் ஹாப்பி. ஓகே காய்ஸ், நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஹாய் காய்ஸ், அந்த சைட் வந்து நம்ம பாலேப்ளா வியூ பார்த்தோம். ஸோ இப்போ இந்த பின்னால் பார்த்தீங்கன்னா நீங்கள் பனாங் பிரிட்ஜ், செகண்ட் பனாங் பிரிட்ஜை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அஃப்கோர்ஸ் பனினால் அதெல்லாம் ஃபுல்லாக மூடி இருக்குது. ஸோ இந்த செகண்ட் பனாங் பிரிட்ஜோட வியூ வந்து இந்த சைடில் இருக்குது. ஸோ இந்த சைடு வந்து பாலேப்ளாவோட வியூ காய்ஸ். ஸோ ரெண்டுமே அழகான ஒரு வியூ காய்ஸ். ஃபைனலி 1.5 hours trekking. ஸோ ஃபைனலி கிளாஸ் ஹவுஸ் கண்ணு முன்னுக்கு இருக்குது, அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுதான் ஃபர்ஸ்ட் ட்ரிப். ஸோ செம்மையாக இருக்குது பார்க்க, ஆசம். ஓகே காய்ஸ், ஃபைனலி we reached to GlassHouse. ஓகே, செம்மையாக இருக்குது காய்ஸ்.
ஸோ இதான் அந்த கிளாஸ் ஹவுஸ். awesome guy, awesome. ஸோ நம்ம டீம்னாலாம் வந்துட்டாங்க, எல்லாம் எங்கள் டீம்லாம் ரிலாக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே guys, நம்ம சாரான நம்ம எல்லாத்துக்கும் சூடாக சாயா கொண்டு வந்திருக்காரு as usual. ஸோ இந்த பனிக்கும் சூடான சாயாக்கும் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க guys. நீங்களும் வாங்க. வங்காரொட்டி வர இருக்கு. ஓகே, நீங்களா வாங்க, இதே மாதிரி இந்த இடத்துல வந்து சீல் பண்ணுங்க guys. ஓகே guys, see you, bye. ஓகே ரைட், அதான் இம்பார்ட்டன்ட். guys ஃபைனலி சூடா நல்ல ஒரு சுக்கு காப்பி செம்மையா இருக்கு. செம்மையா இருக்கு guys, awesome. இங்கே மேலேருந்து பார்த்தீங்கன்னா அழகான வியூ, பனாங் பிரிட்ஜ், ஃபர்ஸ்ட் பனாங் பிரிட்ஜும் செகண்ட் பனாங் பிரிட்ஜும் அழகாக பார்க்கலாம். கேஸ் பின்னால் பார்த்தீங்கன்னா அழகான பாலிப்ளாவோட வியூ, அந்த சைடில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கடல் தெரியுது. ஸோ பாலிப்ளாவோட வியூ அழகான வியூ. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புலா ஜிர்ஜாவோட வியூ, ஃபர்ஸ்ட் பிரிட்ஜும் செகண்ட் பிரிட்ஜும் அழகாக தெரியுது உங்களுக்கு இந்த பக்கம். ஸோ ஒரு ஆசமான வியூ, ரெண்டு சைடும் அழகாக தெரியுது. guys, இன்னைக்கு எங்களோட கிளாஸ் ஹவுஸோட டூர் இதோட முடியுது. ஸோ இதோட கிளம்புறோம். ஓகே, see you next video. ஓகே guys, alright, இப்போ நம்ம டீம்லாம் இருக்காங்க. bye bye, see you again.